கொடுக்காப்புளி மரம். இது ஒரு வனப்பயிர் தான். இது பெரும்பாலும் யாரும் நம்ம தமிழ்நாட்டில் விவசாய பயிராக பண்ணுறதில்ல. கிராமப்புறத்தில் வயல் வரப்புகளில் தான் அந்த மரங்கள் இருக்கும். அதுவும் இப்போ நெருக்கி அழிஞ்சிருச்சு. அரபு நாடுகளில் பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் நிறையா வச்சு வளர்க்குறாங்க. இது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய மரங்கள் தான். இதை நம்மளும் விவசாய பயிராக பயிரிட்டு வச்சோம்னா இது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய மரம் தான். இந்த மரம் வளர்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக நல்ல நிலங்கள்லாம் தேவைப்படாது. பாறைகளாக இருக்கலாம், அல்லது சரளைகளாக இருக்கலாம், அல்லது மானாவாரியான தரைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி நிலங்கள் இருக்கிற இடத்துல இந்த செடியை வச்சிட்டோம்னா இது தன்னால் வளர்ந்து நமக்கு பலன் தர ஆரம்பிச்சிடும். இதோட அந்த கொடிக்காய் பழங்கள் இது பார்த்திங்கன்னா கிலோ 200 ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இதுக்கு பராமரிக்கிறதுக்கு ஒரு பெரிய செலவுகள்லாம் ஒன்றும் இல்லை. கண்டு வாங்குகிற செலவு மட்டும்தான். இதுக்கு தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா இது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய பயிர் தான். பாறைகளில் இந்த மரக்கன்றுகளை வைக்கிறப்போ பார்த்திங்கன்னா நமக்கு எந்த இடத்துல வைக்கிறோன்னு தெரியாமல் இருக்கும். அது ஏற்கனவே இப்போ அதில் உள்ள அந்த புல் செடிகளோ இல்லை முட்புதர்களோ ஏதாவது வளர்ந்துருக்கும் பாறைகளில். அந்த செடி இருந்த இடத்துல அந்த முள் செடியவோ அல்லது வேறு ஏதாவது புல் செடியவோ இருந்துச்சு எடுத்துட்டு அதே இடத்துல இந்த மரக்கன்றை வைங்க. அப்படி வச்சிங்கன்னா அது வேர் ஈஸியாக போயிடும். இந்த கன்று நம்ம மழை காலங்களில் வச்சோம்னா இதுக்கு தண்ணீர் தேவையில்லை. ஸோ அந்த மழை விழுகிற தண்ணியை வச்சு அது உயிர் பிழைச்சி மீண்டு வந்துடும். வேறு இதுக்கு ஒன்றும் பெருசாக பராமரிக்கலாம் தேவையில்லை. எந்த பூச்சி தாக்குதல் எதுவுமே வராது. இதோட காய் கொடிக்காப்புளி காய் பழங்கள் நல்ல விலை மார்க்கெட்டில் கிலோ 200 ரூபா வரைக்கும் போகுது. இந்த மரத்தை நம்ம வேலி மரமாகவும் பயன்படுத்திக்கலாம். எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு இடம் ஒரு ஏரியாவில் என்னோடய இடம் முழுசாக பாறையாகவே இருந்தது. இந்த பாறையாக இருக்கிற இடத்துல நான் என்ன கன்று வைக்கிறேன்னு தெரியாமல் நிறையா கன்றுகள் வச்சு பார்த்தோம். ஸோ அதில் மாமரம் வச்சோம், அது பட்டுருச்சு. அடுத்து எலுமிச்சம்பழம் வச்சோம், அதுவும் பட்டுருச்சு. கொய்யா வச்சேன். அந்த மாதிரி பல மரங்கள் வச்சாலும் சரியாக வரலை. ஸோ அதை அப்படியே விட்டுட்டேன். இதில் என்ன பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி விட்டுருந்தேன். இப்போ பாறை மேலேயே அந்த கொடிக்காப்புளி மரத்தை வச்சு வெயில் காலத்தில் சொட்டு நீர் மூலமாக கொஞ்சம் தண்ணி விட்டேன். மழை காலத்துலலாம் பெருசாக தண்ணி விட்டுறதில்ல. அந்த மழை தண்ணியே அதுக்கு போச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் கன்று நல்லா மடமடன்னு நிறைய வளர்ந்து கன்று கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருச்சு. ஸோ இப்போ அதில் இருந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாறை உள்ள இடத்துல முழுசாக நான் கொடுக்காப்புளி மரம் தான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பாறை உள்ள இடமோ அல்லது சரளை உள்ள இடத்துலையோ வேறு எந்த விவசாயங்களும் சரியாக வரலைன்னா இந்த மரத்தை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு இது நல்லா வளர்ந்து வந்துடும். இது ஒன்றும் செலவுலாம் ஒன்றும் இல்லை. மரக்கன்று வாங்குகிற செலவு மட்டும்தான். மற்றபடி எந்த செலவும் இல்லை. தண்ணிலாம் விட வேண்டிய அவசியம் இல்லை, பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு மரம் உயரமாக போகக்கூடாதுன்னா நீங்கள் கவாத்து பண்ணுங்கள். உயரமாக போனால் போகட்டும் அப்படின்னா விட்டுருங்க. எனக்கு தெரிஞ்ச தகவலை கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.